என்னன்னா எந்நேரமும் உங்க கடையில் ஆட்டாட்டோவா பொருள் ஏற்றிட்டு இருக்கீங்க. அதுவா உங்களுக்கு தெரியாத என்ன எல்லாமே நம்ம கிட்டலாம் கம்மி விலை. கம்ப்யூட்டர் மட்டும் கிடையாது, பிரிண்டர், மானிட்டர், கேமிங் பிசி எல்லாமே நம்ம கம்மியா தரதுனால இங்க இருந்து தமிழ்நாடு ஃபுல்லா டெய்லி பார்சல் போயிட்டு இருக்கு. அப்படிங்களா? அப்படியே கம்மியா கொடுக்குறீங்க. வாங்க பார்க்கலாம், வாங்க வாங்க பாப்போம். வெறும் 14,999 பட்ஜெட்ல ஒரு கம்ப்ளீட் பிசி செட்டப், ஒரு CPU, ஒரு 19 inches மானிட்டர், ஒரு கீபோர்டு, மவுஸ், ஒரு UPS, ஸ்பீக்கர், வைஃபை ரிசீவர் மட்டும் இல்லாம 1199 மதிப்புடைய இந்த நெக் பேண்ட் எல்லா பிசியோடையும் காம்ப்ளிமெண்டா கொடுத்துறோம். 32 inches LED மானிட்டர் ட்ரேடிங் பர்பஸ்க்கு, இல்லைன்னா நீங்க வந்து இன்டர்நெட்டில் பெரிய ஸ்க்ரீனோட யூஸ் பண்ணோம் அப்படின்னா தாராளமாக இந்த சிஸ்டம் போகலாம். இது பார்த்தீங்கன்னா மானிட்டர் மட்டும் 11,250 rupees வரும். கம்ப்ளீட் பிசி செட்டப், இந்த ஸ்டியரிங் வீலோட சேர்த்து எல்லாமே சேர்த்து வெறும் 44,000 ரூபா இன்க்ளூடிங் ஜிஎஸ்டி. இது இல்லாமல் கேமிங் பிசி பார்க்குறவங்களுக்கு வெறும் 73,000 பட்ஜெட்டில் 73,000 பட்ஜெட்டில் ஆர்டிஸ் 3050 கிராஃபிக்ஸ் கார்டு, 24 inches ஃபுல் HD, IPS LED மானிட்டர், RGB கீபோர்டு, மவுஸ், ஒரு UPS எல்லாமே சேர்த்து 73,000. ஸோ இந்த மாதிரியான பிசி பில்ட் எனி கான்ஃபிகரேஷன் இன்டெல் ஆர் AMD எந்த பட்ஜெட்டாக இருந்தாலும் நம்ம ஸ்டோர் விசிட் பண்ணுங்க. 15,000 பட்ஜெட்டுக்கு மேலே சென்னை லோக்கல் ப்ரூஃப் வச்சிருந்தா கண்டிப்பாக பஜாஜ் ஃபினான்ஸ் இஎம்ஐ பண்ண முடியும். வெளியூரில் இருந்து வரீங்க அப்படின்னா உங்களுக்கு கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டு, EMI ஃபெசிலிட்டிஸ் அவைலபிள் இருக்குது. உங்களுடைய பழைய பிசி எக்ஸ்சேஞ்ச் பண்ணணும், பழைய லேப்டாப் எக்ஸ்சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னாலும் நம்மள்ட்ட வந்து ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. சார் சென்னையில் உங்கள் ஸ்டோர் எங்கே சார் இருக்குது? சென்னையில் நம்ம ஸ்டோர் வந்து கோடம்பாக்கம். இது சென்னை கம்ப்யூட்டர்ஸ் அப்படின்னு கூகுள் போனால் நம்மளோட லொக்கேஷன் வந்துடும். சென்னை கம்ப்யூட்டர்ஸ் கோடம்பாக்கம் அப்படின்றது சிவன் கோயில் ஸ்ட்ரீட்டில் பொன்மணி மாளிகை ஆப்போசிட்டில் நம்மளுடைய ஸ்டோர் இருக்குது. உங்களுக்கு வாங்கினு வச்சிங்கன்னா கிளம்பி கொடுத்துருக்கேன், மறக்காம கனெக்ட் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.